Hi, good evening everyone. Emcees Thamizh from Chennai. First of all, please bear with my voice in case if my throat is sore. Yes, we had a very great weekend for Chennai event Emcees, and that's the topic for today. First of all, I'm going to talk about the success story of Chennai event Emcees for this Friday, Saturday, Sunday, that is 4th August, 5th August and 6th August. Here in the live video, as everyone knows, it's the 21-day FBA Live Challenge, which I have been doing regularly. My mentor, Dr. Maharaja, myself, and my business partner, Nandhini. Now, we are daily on the live panitruko, FBA Live, 21-day live challenge. Every day it's going smooth. Either we do it at from home, with the topic, or event, unbreak without any break in the 15th day. I'm very happy about that, and I'm very thankful to each and every one of you have been supporting us regularly. Okay, in the topic, as I said, we had a very busy weekend, and because of that, health is little down in full a complete rest. Because we had such a busy weekend, like we had a lot of weekends before the busy, like long working hours, losing sleep, losing skipping food up the end of the day in the weekend and the look under the grave. Other more events, a lot of late night events, a lot of early morning events up the end of the day. So other part is that share panikino. Yedukaga idu engaloda personal story share pandra appadina, it's not just to boast about ourselves. It's to inspire others, first thing. Second, it's will people to collaborate with us. Because na solra itna events vandu naanga rendu per mattum pandra events kedaiyadhu. It's a teamwork. Without team support, definitely it's not possible for us. So we are definitely looking out for team members, we are looking out for collaboration. Adukaga da indha story share pannom. Share pannumbodhu summa na perum pidikkadhu kedaiyadhu. Therinjikkumbodhu enna opportunities irukku nu ungalukku theriyadhu appadina, you can collaborate with us, maybe you can do business, you can get business from us. Illa enga kuda tie up avanaala neenga mathum kuda business pannumbodhu eppadi panna mudiyum appindradhukaga da indha video. As usual, I want to have this video so crisp because I do have a strain in my voice. But live போய் ஆகணும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு இந்த லைவ் வந்திருக்கு. இல்லைன்னா ஆல்மோஸ்ட் லைக் சின்ஸ் எஸ்டர்டே நைட் டில் டுடே 7 o'clock ஐ வாஸ் இன் கம்ப்ளீட் ஸ்லீப். நடுவில் எழுந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் மட்டும் டேப்லெட் போட்டு படுத்தது தான். பை ஆஃப்டர் 7 ஐ வாஸ் ஃபீலிங் பெட்டர். ஸோ ஐ தாட் தட் ஐ வில் கம் ஆன் லைவ் ஆஃப்டர் 11. ஸோ ஒன்ஸ் அகைன் தேங்க் யூ எவ்ரி ஒன் ஆர் வாட்சிங் திஸ் லைவ் ஆர் கோயிங் டு ஜாயின் த லைவ். அண்ட் திஸ் லைவ் இஸ் கோயிங் ஆன் இன் டூ பேஜஸ். ஒன் இஸ் ஃப்ரம் டைரக்ட்லி ஃப்ரம் மை ப்ரொஃபைல், அதர் ஒன் இஸ் ஃப்ரம் அவர் கம்பெனி பேஜ் சென்னை ஈவென்ட் எம்சிஸ். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். ஓகே, ஸ்ட்ரெயிட் அவே கெட்டிங் இன்டு த டாபிக். ஹவ் வாஸ் த வீக்கெண்ட்? ஐ ஆல்ரெடி ஹேவ் தி ட்ராக்கர் இயர், என்னெல்லாம் ஈவென்ட்ஸ் பண்ணி போய் இந்த வீக்கெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்வலி வி மெயின்டைன் அ ட்ராக்கர் டு நோட் ஆன் ஆல் அவர் ஈவென்ட்ஸ். அந்த வகையில் ஆகஸ்ட் 4th, தட் இஸ் ஆன் ஃப்ரைடே, வி ஹேட் அரௌண்ட் 4 ஈவெண்ட்ஸ். வி ஹேட் 4 ஈவெண்ட்ஸ் ஃபார் ஆர் டீம். ஒன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட், சென்னை இன்டர்நேஷனல் யூத் ஃபெஸ்டிவல். இதை பற்றி நிறைய போஸ்ட் நாங்கள் போட்டுட்டு இருந்தோம், பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் மந்த்லேருந்து இதை பற்றி அப்டேட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி முதல்ல எத்தனை ஈவெண்ட்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிடுறேன். இன் மை டிஸ்கிரிப்ஷன் ஐ செட் மோர் தென் 10 ஈவெண்ட்ஸ், இன்க்ளூடிங் 7 ஈவெண்ட்ஸ் ஆன் சண்டே. டு பி ப்ரிசைஸ், நான் வந்து லிஸ்ட் போட்டு பார்க்கும்போது இட் வாஸ் 13 ஈவெண்ட்ஸ், தட் இஸ் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. இந்த மூணு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா 13 ஈவெண்ட்ஸ் சென்னை ஈவெண்ட் எம்சிஸ் மூலமாக நடந்திருக்கு. அதில் ஆல்மோஸ்ட் 50% ஆஃப் ஈவெண்ட்ஸ் வேர் ஹோஸ்டட் பை மைசெல்ஃப் அண்ட் நந்தினி. அண்ட் ஒன் ஃபார்ச்சுனேட் திங் இஸ் ஆல் தீஸ் ஈவெண்ட்ஸ் ஆர் எம்சிங் ஈவெண்ட்ஸ். யூஸ்வலா லாஸ்ட் மந்த் நான் போஸ்ட் அப்டேட் பண்ணப்போலாம் ஐ ஷேர்டு 6 ஈவெண்ட்ஸ், 7 ஈவெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒன் ஆஃப் தி ஈவெண்ட்ஸ் வேர் மேன் பவர், லைக் வி யூஸ் ப்ரொமோட்டர்ஸ், வெல்கம் கேர்ள்ஸ், அது மாதிரி. பட் இந்த 3 டேஸ் நாங்க பண்ண எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்லி எம்சிஸ். ஐ வாஸ் அன் எம்சி, நந்தினி வாஸ் அன் எம்சி, அண்ட் வி யூஸ் சம் மோர் எம்சிஸ் ஃப்ரம் அவர் டீம். அண்ட் ஐ மென்ஷன் த நேம்ஸ் வேர் ஐ மென்ஷன் அபவுட் தி ஈவெண்ட்ஸ், ஐ ஷேர் தட். அலாங் வித் தட் வி யூஸ் அ லாட் ஆஃப் பெர்ஃபார்மர்ஸ் அண்ட் அவர் ட்ரெயினிங் எம்சிஸ் ஆல்சோ. So, on the way, on Friday, what were the events? The main event was Chennai International Youth Festival. That was organized by COF, like, that introduced by Google. That's why I shared a post previously. COF, women's category, fashion battle. They had a fashion show. It was Nandhini that hosted it from afternoon since evening. And I was part of it. I was just an audience to encourage her. What I felt was a fashion show woman அப்படிங்கும்போது she would be the right person. என்னை விட அந்த ஈவெண்ட் இன்னும் பெப்பியா இருந்திருக்கும்னா ஐ தாட் நந்தினி would be the right person அப்படின்றதுனால ஐ வாண்டட் ஹர் டு டூ. அண்ட் நந்தினி அலோன் ஷி டிட் தட் ஈவெண்ட்.
அண்ட் தென் நாங்க ரெண்டு பேருமே அந்த ஈவெண்ட் முடிச்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து டைரக்டா நாவலுக்கு அந்த ஈவெண்ட் முடியறதுக்கே லைக் 6:30 ஆச்சு. அங்கிருந்து வி ஹேட் எ லேட் நைட் ஈவெண்ட் அட் நாவலு நோக்கியா கம்பெனிக்காக வந்து எம்ப்ளாயி என்கேஜ்மெண்ட் செகண்ட் ஷிஃப்ட் அண்ட் நைட் ஷிஃப்ட் வந்து கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஈவெண்ட் புக் பண்ணியிருந்தாங்க. சல்வா ஈவெண்ட்ஸ்ல இருந்து சந்தோஷ் அங்கிருந்து ரெண்டு சந்தோஷ் தே புக் டஸ் என்ன அப்படின்னா நைட் 9:00 to 10:30 ஒரு பேட்ச் செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு அகைன் ஃப்ரம் 11 to 12:30 வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு அப்படின்னு பிளான் பண்ணிட்டு அங்கே போனோம். ஸ்டார்டட் அட் அரௌண்ட் 9:30 or 10 டில் 12:30 வரைக்கும் அந்த ஈவெண்ட் போச்சு. ஸோ இங்கே சிஏஒஏ ஃபோரம் ஹாலில் முடிச்சுட்டு உடனே அங்கேருந்து கிளம்பி அங்கே போயிட்டு லேட் நைட் ஈவெண்ட் 12:30 முடிச்சு 12:30 முடிச்சு 2:00 நந்தினி நான் வீட்டில் ட்ராப் பண்ணும்போது 2:00 அதை முடிச்சு அதுக்கப்புறமா நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஸ்டே பண்ணி தென் நெக்ஸ்ட் டே அகைன் வி ஸ்டார்டட் ஃபார் சிஏஒஎஃப் ஈவெண்ட். இதுக்கு நடுவில் ஃப்ரைடே வேற என்ன ஈவெண்ட் நடந்ததுன்னா எங்க டீம் சார்பா 2 other எம்சிஸ் வேற ஆக்குபைட் வித் ஈவெண்ட் ஒரு ரோட் ஷோ ரேடியோ சிட்டிக்கான சூப்பர் சிங்கர் சீசன் 9 ரோட் ஷோ. ரோட் ஷோ இன் த சென்ஸ் இட்ஸ் ஃபார் காலேஜஸ் அது வந்து எங்க டீம் மெம்பர் வியாஷினி ஷி ஹோஸ்டட் தட் ஈவெண்ட். இட் கேம் த்ரூ ரேடியோ சிட்டி HR பிரவீன். அண்ட் தென் அதர் ஈவெண்ட் விச் வாஸ் ஃபார் ஹீரோ கம்பெனியோட டீலர்ஸ் மீட். இது ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட் தமிழ்நாடு ஃபுல்லா 10 days நடந்துட்டு இருக்கு. அது வந்து அவர் டீம் மெம்பர் அகைன் ஒன் ஆஃப் அவர் டீம் மெம்பர்ஸ் கோமல் ஷி இஸ் ஹோஸ்டிங் இட். அது ஒரு 6 cities நடந்த அந்த ஈவெண்ட் ஆன் 4th இட் ஹேப்பன்ட் அட் சேலம். ஸோ ஃப்ரைடே மட்டுமே வி ஹேட் 4 events ஒன் இஸ் ஃபார் சிஏஒஎஃப் நதர் ஒன் ஃபார் நோக்கியா எம்ப்ளாயி என்கேஜ்மெண்ட் இன் த நைட் அண்ட் தென் ரேடியோ சிட்டியோட ரோட் ஷோ அண்ட் தென் த டீலர்ஸ் மீட் அட் சேலம். இந்த 4 events ஃப்ரைடே நடந்தது. சாட்டர்டே வி ஹேட் லிட்டில் பிட் ஆஃப் ரிலாக்ஸேஷன் வேர் சாட்டர்டே ஃப்ரம் ஆஃப்டர்நூன் டில் நைட் தோ இட் வாஸ் பிஸி. மார்னிங் நான் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு ஐ ஹோஸ்டட் ஆக்சசரிஸ் மேக்கிங் கான்டெஸ்ட் அண்ட் மென்ஸ் ஷோ சிஏஒஎஃப்க்கு நான் மட்டுமே ஹோஸ்ட் பண்ணேன். Then by evening, Nandhini joined and Nandhini and myself, we both hosted together CIY for the Fashion Battle Women Corner semi-final round host. It went till night 9:30 were composed. Parallelly, our team member Vyashini, she continued the road show for Radio City. That event was again in college she hosted. So Saturday, we had 2 events. 2 events, CIYF, we had 3 events. One is for accessory making and then Fashion Battle for Men and Fashion Battle for Women. But still, I'll consider all this as single event. That is for CIOF at Forum Jamal. And the way, on Saturday, we had 2 events. One is CIOF, another one is roadshow for Radio City. So this is the statistics for Friday and Saturday. Sunday was a big day for us, that is yesterday. And they started early in the morning by 5:00. And again, Saturday night, Nandhini and Avadam Vita dropped. Again, I went and stayed back in my friend's house. என்ன பார்த்தீங்கன்னா, within Chennai event, இது வந்து, it happens frequently in my life, in my career in the recent times. வித்தின் சென்னையில் ஈவெண்ட் நடக்குதுனால லேட் நைட் முடியாதனால திரும்ப நான் வந்து அடுத்த நாள் போகணுன்றதுக்காக ஐ ஸ்டே திரும்ப டு மை ஹவுஸ். அதனால வீடு வரைக்கும் வராமல் அண்ணா நகர்லையோ முகப்பேர்லையோ கோயம்பேர்லையோ ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டு ஐ கோ ஃபார் தி நெக்ஸ்ட் டே ஈவெண்ட். தட் ஹஸ் பிகம் அ ரூட்டீன் ஃபார் மீ நவ். மோஸ்ட் ஆஃப் த டைம் ஐ ஸ்டே அட் மை மென்டர் டாக்டர் மாரதாஸ் ஹவுஸ் வென் ஐ கோ ஃபார் ட்ரைனிங். ஆர் எல்ஸ் அதர் டைம் ஐ ஸ்டே அட் ஐதர் வடபழனி கோயம்பேடு அண்ணா நகர் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸ்லேயே ஸ்டே பண்ணிடுறது. ஐ ஆல்வேஸ் ஹவ் பேக்அப் ட்ரெஸ் வித் மீ ஐ ஆஃப் மை ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸ்ல இருக்கும். இது மாதிரி பண்ணிட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த 3 days வந்து 2 days ஐ டென்ட் கம் ஹோம் அட் ஆல். சென்னையில் தான் ஈவெண்ட் பட்ஸில் ஐ டென்ட் கெட் அன் ஆப்பர்ச்சுனிட்டி கம் ஹோம். ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரத விட ஐ டென் ஸ்டே சம்மர் நியர்பை அண்ட் கோ டு தி ஈவெண்ட். அந்த வகையில் வி கேம் ஹோம் லேட் நைட் ஆன் சாட்டர்டே அண்ட் அகைன் மார்னிங் பை 5:00 அகைன் ஐ வென்ட் டு நந்தினி ஹவுஸ் பிக்டர் அண்ட் வென்ட் டு பெசன் நகர் ஈவெண்ட். 5:30 எங்களுக்கு ஈவெண்ட் அங்கே. ஸோ நிறைய பேரோட வீடியோஸ் பார்த்துருக்கேன், பெரிய பெரிய இன்டர்நேஷனல் மோட்டிவேட்டர்ஸ் ட்ரைனர்ஸோட வீடியோஸ் பார்த்துருக்கேன். 19 hours a day, 17 hours a day சொல்லிட்டு என்னோட லைஃப்ல அப்படி ஒரு டே நடக்கும்போது ஐ ஃபீல் ரியலி ஹாப்பி. இன்னைக்கு தான் அந்த ஹவர்ஸ் கால்குலேட் பண்ணேன். It was 17 hours for me yesterday. Like we started our day in the morning by 5:00 and I reached home by 10:30 yesterday. அப்படின போது like 17 and a half hours continuous without a single minute break. அதுதான் ஹைலைட். ஏன்னா ஒரு ஈவெண்ட் முடிச்சு அடுத்த ஈவெண்ட்டுக்கு அப்படியே பறக்குறோம். அந்த டைம் கூட இல்லாமல் பேக் டு பேக் ஓடிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இட் வாஸ் பிகர் டே. ஸோ த டே ஸ்டார்டட் வித் மேரத்தான் விமன்ஸ் மேரத்தான் சொல்லிட்டு ஈவெண்ட்ஸ் ப்ரீ ஆர்கனைஸ் பண்ணது பெசன் நகர் ஆல்காட் மெமோரியல் ஹை ஸ்கூல்ல. லாட் ஆஃப் செலிபிரிட்டிஸ் டர்ன்ட் அப் தேர். சினி ஆக்டர் சவுந்தர் ராஜா, அபி சரவணன், ஆக்ட்ரஸ் அதுல்யா, இனியா, அதிதி அண்ட் நம்ம எக்ஸ் மேயர் அண்ட் பிரசன்ட் சைதாபேட் கான்ஸ்டியூன்சியோட எம்எல்ஏ அச்சோர் நேம் மறந்துட்ட சுப்பிரமணியம் நினைக்கிறேன். லெட் மீ செக் தி நேம் அண்ட் கிவ் இட் டு யூ அகேன். அம்மா சுப்பிரமணியம் தான் எஸ் இகேம் தேர். அண்ட் கிரீன் மேன் ஆஃப் இந்தியா அப்துல் கனி சார் வந்திருந்தாரு. அண்ட் எம்ஜிஆரோட தத்து மகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் அடாப்டட் டாட்டர்னு சொல்லுவாங்க சுதா மேம். இது மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. தியோசபிக்கல் சொசைட்டியோட செக்ரட்டரி, லாட் ஆஃப் செலிபிரிட்டிஸ் வெதர். ஏர்லி மார்னிங் 5:30 வந்து அசம்பிள் ஆகிட்டு அந்த விமென்கான மேரத்தானை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஆரம்பிச்சு வச்சு கொடுத்தாங்க. லாட் ஆஃப் மீடியா கவரேஜஸ் வெதர். அந்த ஈவெண்ட் சன் நியூஸ்ல வந்தது, பாலிமர் நியூஸ்ல வந்தது, தந்தி டிவியில் வந்தது, விடிவில்லின்ற ஒரு ஆன்லைன் சேனல் வந்தது. ஸோ தட் வாஸ் எ பிக் மைலேஜ் ஃபார் அஸ்.
after that event we went to our LIC agency when team Anthony அப்படினு சொல்லிட்டு ஆண்டனின்றவர் வந்து ஒரு டீம் வச்சிருக்காரு ஒரு அரௌண்ட் 70 மெம்பர்ஸ் டீம் கோயம்பேடுல எல்ஐசி அட்வைசர்ஸ் அவங்க டீமை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக ஒரு செலிப்ரேஷன் டே வச்சிருந்தார் லாட் ஆஃப் அவார்ட்ஸ் ஆல்ரெடி அஜெண்டா பிளான் பண்ணியிருந்தாங்க ஒன்லி ஸ்பீச்சஸ் அண்ட் அவார்ட்ஸ் சொல்லிட்டு பட் சம்மர் லாஸ்ட் வீக் டிசைட் பண்ணாங்க ஒரு ஆங்கர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தே கேம் டு அஸ் த்ரூ சபம் ஈவெண்ட்ஸ் வின்சென்ட் மூலமா வி ஹோஸ்டட் தட் ஈவெண்ட் எஸ்டர்டி மேரத்தான் முடிச்சு டைரக்டா கிரீன் பார்க் ஹோட்டல் போயிட்டோம் அங்க போனப்போ வி ஸ்டார்ட் த ஈவெண்ட் பை 9:30 until 12:30 Nandhini and my team member Arun vandu my team member Arun he also joined us for the marathon we are very thankful to our team members and I would like to congratulate them whenever we host such events they come with us they take photos and videos they also learn there avangaloda and the presence vandu engala innum motivate pandu okay kattukkatukena nariya per irukanga endradhu andha vagaila marathon ka Arun vandaru adha mari adutha event and the LIC event ka Arun also came with us and our team member Lambo he joined us and another team member பீட் பாக்ஸர் கோகுல் ஜாயின் பண்ணிட்டு அவர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார் பீட் பாக்ஸிங் இட் வாஸ் அன் அமேசிங் பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் த என்டையர் டீம் என்ஜாய் தட் ஹி காட் அ ஸ்டாண்டிங் ஓவேஷன் ஐ நீட் டு மென்ஷன் தட் ஹியர் ஸோ அந்த 12:30 வரைக்கும் நந்தினியும் அருணும் இருந்தாங்க அதுக்கப்புறம் தி லிஃப்ட் ஃபார் அனதர் ஈவெண்ட் அட் மகிந்திரா வர்சிட்டி கிளென்ஈகிள்ஸ் குளோபல் ஹாஸ்பிட்டல் லாஸ்ட் இயர் நேம் இப்போ தேவ் சேஞ்ச் டு கிளென்ஈகிள்ஸ் கிளென்ஈகிள்ஸோட பிரஸ் மீட் ரெகுலராக நந்தினி தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சம்டைம்ஸ் ஐ ஹோஸ்ட் அலாங் வித் ஹர் மோஸ்ட் ஆஃப் த டைம் ஷி ஹோஸ்ட் இட் ஆல் அலோன் மகிந்திரா வர்சிட்டியில் அந்த ஈவெண்ட் நடந்தது ஸோ ஆஃப்டர்நூன் ஷி லிஃப்ட் ஃபார் தட் I was continuing with the LIC event, event till evening. Lambo was with me throughout. And the LIC event முடிச்ச உடனே இமிடியேட்லி ரஷ் 6:00 முடிஞ்சது உடனே 6:05 முடிஞ்சது உடனே நாங்கள் ரஷ் பண்ண வேண்டியது எக்மோ ரமதால ஒரு பர்த்டே பார்ட்டி அகைன் இட் கேம் த்ரூ அதர் இவெண்ட் மேனேஜர் கூல் இவெண்ட்ஸ் குமார் சொல்லிட்டு த ரெஃபரன்ஸ் வாஸ் ஃப்ரம் எம்சி கனி அப்படின்னு சொல்லிட்டு நந்திரிக்கு ஃபேஸ்புக் மூலமாக வந்த ரெஃபரன்ஸ் அண்ட் ஐ எம் தேங்க்ஃபுல் டு தி ரெஃபர் அந்த எம்சி கனி அண்ட் ஆல்சோ தி இவெண்ட் மேனேஜர் கூல் இவெண்ட்ஸ் குமார் அண்ட் அவர் கிளைண்ட்ஸ் ஹூ கேவ் தட் ஆப்பர்ச்சுனிட்டி 6:30 அங்கே ரீச் ஆகிட்டு உடனே அந்த பர்த்டே பார்ட்டி ஸோ ஐ லெஃப்ட் ஃப்ரம் தேர் பை 9:30 ஹெல்த் ரொம்ப டவுன் ஆகிட்டு நாங்கள் சாப்பிட கொடுக்க முடியாமல் ஜஸ்ட் கேமும் ஸ்டார்ட் ஃப்ரம் தேர் பை 9:45 ஆர் 10:00 பேரலாக என்ன ஈவெண்ட் நடந்தது இது வந்து நானும் நந்தினியை ஹோஸ்ட் பண்ண ஈவெண்ட் லைக் மார்னிங் மேரத்தான் அண்ட் எல்ஐசி ஈவெண்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹோஸ்ட் பண்ணும் அண்ட் ஈவினிங் பர்த்டே ஈவெண்ட் வாஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் மீ மகிந்திரா வேர்ல்ட் சிட்டி ஈவெண்ட் வாஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் நந்தினி அப்பார்ட் ஃப்ரம் தட் எங்கள் டீம் மெம்பர்ஸ் ஹோஸ்ட் பண்ண ஈவெண்ட் என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் டே செலிப்ரேஷன் ஹேப்பன் அட் பாபிக் நேஷன் ஈவினிங் 4 to 6 வந்து கான்டெஸ்ட் நடந்தது ஃப்ரெண்ட்ஷிப் டேக்காக அதை வந்து எங்கள் டீம் மெம்பர் வென் இஸ் இட் டீம் மெம்பர் இட் டசன்ட் மீன் தட் தே ஆர் டைரக்ட்லி அவர் டீம் மெம்பர்ஸ் நாங்கள் தான் ட்ரெயின் பண்ண முடியது கிடையாது தே கோ த்ரூ அஸ் பிகாஸ் சம்டைம்ஸ் ஐ ஃபீல் தட் ஐ டோன்ட் ஹவ் ரைட்ஸ் டு சே தேம் அஸ் டீம் மெம்பர் ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு அவங்க லைஃப்ல வந்து ஒரு எம்சியா இருக்காங்க முன்னேறி வந்திருப்பாங்க நான் டீம் மெம்பர்னு கிரெடிட் எடுத்துக்கூடாது பட் ஐ ஃபீல் ப்ரௌட் டு சே தே ஆர் மை டீம் மெம்பர்ஸ் வென் தே டூ ரிப்பீட்டட் பிசினஸ் ஃபார் அஸ் வென் தே டூ ரிப்பீட்டட் ஈவென்ட் ஃபார் அஸ் அந்த உரிமையில தான் நான் டீம் மெம்பர் சொல்றேன் தவிர இட் டசன்ட் மீன் தட் தே ஹவ் பீன் ட்ரெயின் பை மீ தேர் ஆர் ஃபியூ ஹவ் பீன் ட்ரெயின் பை அஸ் பட் நான் அந்த டீம் மெம்பர்ட்டு உரிமையோட சொல்வது வந்து அவங்களுக்கு ரிப்பீட்டடா ஈவெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அதை தான் நான் சொல்றேன் அந்த வகையில் கவிதாக்கு வி ஹவ் பீன் கிவிங் லாட் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இன் த ரீசன் டைம் ஷி ஹோஸ்டட் தி பாபிக் நேஷன் ஈவெண்ட் அண்ட் தென் பிஹாசினி அகெயின் டூ டேஸ் ஷி ஹோஸ்டட் தி ரோட் ஷோ ஃபார் அஸ் த காலேஜ் ஈவெண்ட் அண்ட் ஆன் சண்டே ஷி டிட் மேரத்தான் நடந்தது நேரு ஸ்டேடியம்ல அங்கே வந்து ஒரு சால் ஆக்டிவிட்டி கோல்டு வின்னர் எல்டியாக்கு இது நந்தினி ரெகுலராக ஹோஸ்ட் பண்ணுவாங்க சின்ஸ் நந்தினி வாஸ் பிஸி எஸ்டே இந்த ஈவெண்ட் வந்து பிஹாசினி கொடுத்தோம் ஷி ஹோஸ்டட் இட் தேர் இந்த ஈவினிங் அண்ட் அகெயின் தெர் வாஸ் த டீலர்ஸ் மீட் சேலம்ல கோமல் பண்ண ஈவெண்ட் வந்து மதுரையில் நேற்று நடந்தது ஸோ எஸ்டே வி ஹட் 7 ஈவெண்ட்ஸ் ஒன் வாஸ் தி மேரத்தான் அதர் ஒன் வாஸ் எல்ஐசி கெட் டுகெதர் அண்ட் த பிரஸ் மீட் ஃபார் கிளென்ஈகிள்ஸ் பர்த்டே பார்ட்டி இந்த ஈவினிங் ஃப்ரெண்ட்ஷிப் டே செலிப்ரேஷன் அட் பாபிக்கி நேஷன் மேரத்தான் ஈவெண்ட்ல ஸ்டால் ஆக்டிவிட்டி அட் நேரு ஸ்டேடியம் அண்ட் டீலர்ஸ் மீட் அட் மதுரை ஸோ வி ஆர் சென்னை ஈவெண்ட் எம்சிஸ் ஃபீல்ஸ் வெரி வெரி ப்ரௌட் இன் ஹோஸ்டிங் ஆல் தீஸ் ஈவெண்ட்ஸ் 7 ஈவெண்ட்ஸ் ஆன் தி சண்டே அண்ட் ஆல் டுகெதர் 13 ஈவெண்ட்ஸ் இன் திஸ் 3 days ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே ஒரு சினிமாக்கு சொல்லுவாங்க வீக்கெண்ட் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அது மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஃபீலாக இருக்கு இந்த 3 days ஒரு 13 ஈவெண்ட்ஸ் ஹோஸ்ட் பண்ணது ஆல் எம்சிங் ஈவெண்ட்ஸ் ஐ எம் வெரி மச் தேங்க்ஃபுல் டு ஆல் தி இவெண்ட் மேனேஜர்ஸ் கிளைண்ட்ஸ் அண்ட் ஆல் அவர் டீம் மெம்பர்ஸ் ஆல் தி ட்ரெயினிஸ் டு ஹவ் கிவன் சச் வண்டர்ஃபுல் சப்போர்ட் ஃபார் அஸ் வி விஷ் யூ லாட் மோர் சச் கிரேட் வீக்கெண்ட்ஸ் ப்ளீஸ் கீப் சப்போர்ட்டிங் அஸ் ஓகே இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்க விரும்புவது என்னன்னா இது எங்களை பற்றி சுயபராணம் பாடுறது கிடையாது இப்போ நீங்கள் எங்க கூட அசோசியேட் ஆகணும் அப்படின்னா யூஆர் மோஸ்ட் வெல்கம் இதுக்கான ரூல்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல ஷேர் பண்ணியிருக்கேன் We don't give you opportunity to reach and everyone. ஏன்னா நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்பாங்க ஒரு 50-100 MC சென்னையில தெரியும் ஈவெண்ட் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா டேரக்டா ஐ உட் நாட் பி ஏபிள் டு ஷேர் இட் வித் எவ்ரி ஒன் ஒன் திங் வி ஷேர் இட் இன் குரூப் அதில் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ் செகண்ட் திங் தோஸ் ஆர் இன் ரெகுலர் டச் வித் அஸ் தேர்ட் திங் தோஸ் ஹவ் பீன் கிவிங் அஸ் ஈவெண்ட் எங்களை ட்ரஸ்ட் பண்ணி எங்களுக்கு ஈவெண்ட்ஸ் கொடுக்குறவங்க அவங்களுக்கு தான் நாங்கள் வந்து ரிட்டர்ன் வந்து ஈவெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கும் ஸோ இந்த கைட்லைன்ஸ் மேபி அந்த வீடியோ நான் மறுபடியும் ஷேர் பண்றேன் ஸோ அந்த வகையில் வில் பி ஹாப்பி டு அசோசியேட் வித் லாட் அதர் பீப்பிள் ஐ ஆல்வேஸ் அட்மிட் ஆனஸ்ட்லி தட் இந்த சக்சஸ் எல்லாம் எங்களை சேரும் நாங்கள் வந்து தனியாகவே வளர்ந்துருவோம் அப்படின்னு கிடையாது ஐ ஆல்வேஸ் சே வென் யூ வாண்ட் டு ரன் ஃபாஸ்டர்
run alone. When you want to run further, run with some team or run with some company. And the way that I'm looking in the event industry in a long run, ரொம்ப தூரம் ஓடணும் அப்படின்னு ஆசைப்படுற அதனால கண்டிப்பா எனக்குன்னு ஒரு டீம் தேவை. நான் மட்டும் ஒரு காலத்துல நான் மட்டும் தனியா இருந்தேன், தென் நந்தினி ஜாயின்ட் அவர் டீம், அதுக்கப்புறம் சுமனா ஜாயின் பண்ணாங்க. இப்ப மூணு பேரும் சேர்ந்து எக்கச்சக்கமான ஒர்க் பண்ண முடியுது. லைக் சுமனா ஹஸ் பீன் எ பிகர் சப்போர்ட் ஃபார் அவர் டீம், ஷீ இஸ் தி கிளையன்ட் சர்வீசிங் மேனேஜர். நாங்க இங்க ஈவெண்ட் இருக்கும்போது ப்ரீவியஸா நாங்க ரெண்டு பேர் நானும் நந்தினி ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணும்போது எங்க சார்பா நடக்கிற மத்த எம்சிஸ் மத்த ஆக்டிவிட்டிஸ் எங்களால கோஆர்டினேட் பண்ண முடியாது, பிகாஸ் வில் பி பிஸி வித் தி ஈவெண்ட்ஸ். பட் ஆஃப்டர் சுமனா ஜாயின்ட் அவர் டீம், ஷீ ஹஸ் பீன் டேக்கிங் கேர். சோ சீம்லெஸ்லி எல்லா ஈவெண்ட்டுமே வந்து ரொம்ப அழகா வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில வி த்ரீ ஆர் டேக்கிங் கேர் ஆஃப் இட். அதுக்கேற்ற மாதிரி சில எம்சிஸோட சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில வென் வி கெட் குட் சப்போர்ட் ஃப்ரம் அதர்ஸ், வி ஆர் டெஃபினெட்லி ரெடி டு ஹேவ் கொலாபரேஷன் ஸோ தட் எங்களோட அல்டிமேட் எய்ம் வின் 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 சிச்சுவேஷன். நாங்களும் வின் பண்ணணும், நீங்களும் வின் பண்ணணும், நம்மளோட கிளைண்ட் அண்ட் சொசைட்டி ஆல்சோ ஷுட் வின். இந்த த்ரீ வின் பாசிபிள் இருந்தால் மட்டும் தான் வி லைக் டு கொலாபரேட். இல்லை எனக்கு மட்டும் வின் இருக்கு, இல்லை உங்களுக்கு மட்டும் வின் இருக்கு அப்படின்னா வந்து டெஃபினெட்லி ஐ வில் நாட் பி என்கரேஜிங் சச் கொலாபரேஷன். எல்லாருமே வந்து ஒரு டெடிக்கேட்டடா ஒரு பேஷனேட்டா வந்து ஒர்க் பண்ணணும். ஒரு கொலாபரேஷன் ஒன்லி மணின்றத வந்து ஏன்னா நிறைய பேர் நான் பாத்துறேன் மணியை தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வச்சு ஒர்க் பண்ணாங்க. அப்படிப்பட்டவங்க கூட நான் யூஸ்வலா கொலாபரேட் பண்ணது கிடையாது. கம் ஃபார் தி ப்ரொஃபஷன், கம் ஃபார் தி பேஷன், மணி வில் டெஃபினெட்லி ஃபாலோ யூ. அந்த பிரின்சிபல் தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. ஸோ திஸ் இஸ் வாட் ஐ வாண்டட் டு ஷேர் ஹியர் டுடே. ஐ அம் ஃபினிஷிங் தி லைவ் சூனர் பிகாஸ் ஆஃப் தி ஹெல்த் கண்டிஷன், அதர் ஒன் பிகாஸ் ஆஃப் தி த்ரோட் கண்டிஷன். ஏன்னா இந்த கஷ்டப்பட்டு பேசுற வாய்ஸ்ல உங்களே நான் வந்து இரிட்டேட் பண்ண விரும்பல. அதனால இந்த லைவ் இதோட முடிச்சுக்கிறேன் நான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் லைவ் அகைன். வாட் இஸ் திஸ் லைவ் அபவுட்? இட்ஸ் 2020 எவ்ரி லைவ் சேலஞ்ச். எவ்ரிடே கன்சிஸ்டன்டா லைவ் வீடியோ ஷூட் பண்ணணும். இட் வில் கிவ் அ டிசிப்ளின், இட் வில் கிவ் அ கான்ஃபிடன்ஸ், இட் வில் மேக் அஸ் லேர்ன் சம்திங் அண்ட் பிரசென்ட் இட் டு பீப்புள். இட் வில் ஹெல்ப் மீ டு டெவலப் இன்டர்நேஷனல் கான்டாக்ட் சென்டர் நோக்கத்தில் வந்து இந்த லைவ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லைவ் பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம், பார்க்கலாம். எவ்ரிடே லைவ் வந்து நாங்கள் எங்களோட யூடியூப் சேனல்லையும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம், அதே வந்து இந்த லிங்க்ல போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். So keep supporting us. Have a great time. If you have any questions, please share it in this comment or share it in my WhatsApp. My mobile number is 984-000-3813. Please do visit our website, ChennaiEventMCs.com. And go to Facebook page and like pannunga so that you can get regular updates from our Facebook page. Edhukaga ungalku regular updates kadaikano. So that somewhere you can try to find an opportunity to collaborate with us, or you can find an opportunity to give business to us. Either way, it's going to help us. Neenga engalukku business kodutaan seri, illa enga kuda collaborate pannaalum seri. ரெண்டு பேருமே பெனிஃபிட் ஆக போறோம். அதுக்கு நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு ரெகுலரா தெரிஞ்சதுனாதான் இட் வில் பி ஈஸி ஃபார் அஸ் டு கோலாபரேட். அந்த ரீசன்காக தான் வி ரெக்வஸ்ட் யூ டு லைக் தி பேஜ். தேங்க்யூ சோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் லைவ். ஹேவ் எ வண்டர்ஃபுல் டைம். பை பை.